ஓகேங்களா. இது எவ்வளோ ப்ரைஸ் நான் தர போகிறேன்னா 800 இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் ஷோரூமில் போய் வாங்கினா ஒரிஜினல் வந்து 1900. ஓகேங்களா. நம்மள்ட்ட வெறும் 800 தான் ஒரிஜினல், 100% ஒரிஜினல். நீங்கள் வந்தீங்கன்னா செக் பண்ணியே உங்களுக்கு நான் தரேன். ஏன்னா ஒரு கேபிளுக்கும் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். இதில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க. சீரியல் நம்பர் வந்து ஒரு மாடலுக்கும் ஒரு சீரியல் நம்பர் வரும். நீங்கள் அது இதில் தெரியாது, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா. எதுக்கு போடுறேன்னா, நீங்கள் வேஸ்ட்டாக போயிட்டு அரௌண்டு வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 1900 வந்து 800 மட்டும் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. 1100 நீங்கள் சேவ் பண்ணிடுவீங்க. ஏன்னா இது 800 வந்து 100% ஒரிஜினலே தரும். இது பார்த்தீங்கன்னா டைப் C to லைட்னிங், அதாவது ஒரு எண்டில் வந்து 20 வாட்ஸ் சார்ஜர் சப்போர்ட் இருக்கும், ஒரு இடத்துல வந்து ஃபோனோட சப்போர்ட் இருக்கும். இது வந்து நீங்கள் ஐஃபோனு, தென் ஐபேடு, தென் ஏர்பாட்ஸ் எல்லாத்துக்கும் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது 20 வாட்ஸு, 30 வாட்ஸு, 40 வாட்ஸ், 50 வாட்ஸ் கூட சப்போர்ட் ஆகும் இந்த கேபிள் வந்து. ஓகேங்களா.